அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீடியோவில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சியே ஒரு சைடிஷ் எப்படி செய்கிறங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் சிக்கன் குழம்பு செஞ்சு எடுத்திருக்கேன். இதில் நம்ம சிக்கன் பீஸ்லாம் எடுத்து தயார் பண்ணிடலாம். ஆயில் எடுத்துக்கிறேன், 2 வெங்காயம், 2 தக்காளி, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை. இந்த மாதிரி சிக்கன் பீஸ்லாம் நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் எடுத்துருக்கேன். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். குழம்புல ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திடீர்னு நம்ம வீட்டுக்கு விருந்தாடிலாம் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு குழம்பு தான் செஞ்சுருப்போம். இப்போ அந்த குழம்புலையே நம்ம எடுத்து இந்த மாதிரி இன்னொரு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகுத்தூளை சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நம்ம குழம்புலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.